more thinking, as you may be aware, we have undergone a sea change from the last couple of years when we were supposed to be spin doctors or we were called fixers or even agents. Today, PR, the conventional PR is dead, I would put it that way, because change in the past was slow. For example, Tesla is the first major car manufacturer to emerge in the US in the last 100 years. Today we are in the midst of a digital and communication revolution, that is disrupting life, business and media in a space of 2 years. Change is scary. Humans are creatures of habit. Today's digital disruption is fast and ruthless. We are going to hear more from our chief guest of the day, Apsara. And I'm not going to take much time, even though I had prepared for a little more. But with these few words, I would request our chairman, Sri Krishnan, who is the former chief of Air India, to welcome you formally and give a little rundown on PRSI. Thank you, Krishnan. Thank you, Bharat. Namaskar, good evening, and welcome. It is very heartening today to see PRS in great light, thanks to the presence of Apsara Reddy. We used to have some media, madam, but not covering the entire stage. So thank you for your presence, and also thank Bharat for inviting Apsara Reddy for the occasion. She doesn't require any introduction. And in fact, I can tell you some small experience of mine. My son used to always say, "Odi, always to join the theater. TV between 8 and 10 and then increase your BP. Already you have a BP, only you want to increase the BP." But I should tell him, there are some positive things to learn from this, all these discussions, because even this indefensible people can defend. And after our issue was always defending the indivisible. If I can, if I am permitted to say, in the earlier days, I think when after the demise of Jayalalita, she used to defend, which I used to tell my son, he should learn, because in the learn of competition, in the level not only your communicating ability, you should know how to counter. So that way we learn things from you, madam. Of course, Mr. Arnab Goswami, there are so many others are there. I don't want to take much time. Will be allow me to read few lines in Tamil. Thoril Rutpatil Porachi Airportum Kamal Pasiar Vadbo Rivalinum Meet Edicum Mudium in a Samu Arula. And the Arbular Apsara Reddy. I saw it in the NML paper a few days before. I don't know which paper has reported. There are so many things which he has spoken. I think you don't waste much of your time. So that way, she is multifaceted personality. That way, our society requires more Apsara Reddy. But I think to have more Apsara Reddy is also not that easy. Anyway, God's gift, we have Apsara Reddy. And I request Daniel Senior, our former chairman, to read the profile of the first time it's my privilege today to present a few things about the background of Apsara Reddy, which you may not be knowing, though she is popular among everyone. Apsara Reddy is an Indian transgender woman who is an Indian politician and journalist. Her previous name was Ajay Reddy. She was appointed as the National General Secretary of All India Mahila Congress on 8th January 2019. Reddy has a BA degree in journalism from Monash University and an MA in broadcasting with a special focus on developmental economics from the City University in London. She was the Overseas Student Services President at Monash University. With all these credentials, we cannot leave out without sharing it with everyone. On the career front, Reddy has worked with BBC World Service, the Hindu, Commonwealth Secretariat in London, New Indian Express, and Deccan Chronicle. She has written columns on topics including consumerism, politics, celebrity, lifestyle, and education. She has interviewed leading personalities from different walks of life all over the world. To name a few, Amitabh Bachchan, Aishwarya Rai, ex-Prime Minister of Australia, John Howard, Formula One racer Michael Schumacher,
A.R. Rama and Bollywood star Nicholas Cage. She has also covered a tsunami from Sri Lanka, India and Indonesia. Reddy has conducted a television show in Tamil Nadu. She has also worked at the Indian Consulate in Melbourne as a media advisor to the Consulate General Dr. T.J. Rao. Reddy has also briefly been with UNICEF to launch a health campaign across Tamil Nadu. Starting in 2013, she hosted a Tamil show, Natkudan Apsara, which was aired on Sandhi TV. In 2016, she joined the All India Anna Dravida Munnetra Kazhagam and worked as a spokesperson as of date. And prior to this, she was BJP in February 2016. She has also addressed at various high-profile platforms, including the European Parliament session in Madrid, the World Pride Summit, UNICEF, and top institutions like Goldman Sachs, NASCOM India, and even at Princeton University. The floor is yours. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். வெரி சாரி, டெக்கன் கிரானிக்கல் நியூஸ் பேப்பர் டீச்சர்ஸ் டிவிஷன் பேப்பர்லாம் பிரிண்ட் பண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உங்களை காத்து வைக்கணும்னு என்னத்தோட வரல, பட் பேப்பர் காட் டிலேட்டட். ஐ அப்பாலஜைஸ் டு எவ்ரிபடி ஃபார் மேக்கிங் யூ வெயிட் ஃபார் சோ லாங். இட்ஸ் நெவர் மை இன்டென்ஷன். பொது மக்கள் தொடர்பு என்றது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். ஒரு சமுதாயத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்து எஜுகேஷன், இன்ஃபர்மேஷன், என்டர்டெயின்மெண்ட் of course is public relations, but I think the most important part is our professional responsibility towards not just our client but for people who are consuming that information. I'm honored to have this opportunity to talk to you about the personal and professional responsibility of those in public relations arena. As professionals in this field of managing reputations and building client images, we also have a greater duty towards society and the people we're catering to. பப்ளிக் ரிலேஷன்ஸ் மிக பழமை வாய்ந்த ஒரு துறை. அது மட்டும் இல்லாம ஒரு மிக முக்கியமான துறை. ஒரு ஜனநாயக நாட்டில் பப்ளிக் ரிலேஷன்ஸ் என்பது மக்களோட கண்ணை தொடர்பு வைக்கிறதுக்கும் சமூக சேவைக்கும் மிக முக்கியமான அம்சம். பட் when we build images, when we build client images, when we create stories, we have to be very mindful of what we are selling to the public. Very often I think because of PR budgets, because of targets that clients give us, we don't realize the kind of impact it has on the people consuming that news. And I think it's very important as an editor for me, whenever I get approached by PR people, I always look at the background of that company or the client that they represent. It's very important when we write stories to fact check. I think public relations professionals, I think I first learned about public relations professionals, I think about 12 years ago when I was studying in Australia. I was doing a course in investigative journalism and business marketing. அந்த டைம்ல பொது மக்கள் தொடர்பு பத்தி நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆராய்ச்சி செய்தேன். அப்ப வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருத்தங்களை பத்தி நம்ம எளிவாக பேசுறதோ, ஒருத்தங்களை பத்தி ரொம்ப தூக்கி கொண்டாடுறதோ வந்து சில சாதாரணமா நிறைய பேர் பண்றாங்க. பிஆர் பீப்புள் பண்றாங்க, பிஆர்ஓஸ் பண்றாங்க, அது பொலிட்டிக்கல் பிஆரா இருக்கட்டும், கார்பரேட் பிஆர் தான் இருக்கட்டும். ஆனா மக்கள் வந்து ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஸ் பீஸ படிக்கும் போது மிக ஜாகிரதையாக இருக்கணும். And I think for us as public relations people in the industry, social media has also played a huge part in either in one way enhancing our profession, in another way I think destroying our profession also. I think social media trolls and meme makers, இது சொல்லியாக ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான டாபிக், ஆனா இந்த ட்ரோல் மேக்கர்ஸுக்கு மீம்ஸ் போடுறவங்க நிச்சயமாக ஒரு சட்டம் கொண்டு வரணும். எதுக்குன்னா, இஷ்டத்துக்கு அவதூறு பரப்புறதுக்கோ, இஷ்டத்துக்கு பேசி ஒருத்தவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்றதுக்கோ, அது வந்து ஒரு மிக முக்கியமான ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. சோ பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆல்சோ ஹேஸ் அ டியூட்டி டு கைண்ட் ஆஃப் சம்ஹவ் பிரிங் இன் கைட்லைன்ஸ் அண்ட் ஆல்சோ அர்ஜ் ஆர் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் அண்ட் தி ஜுடிஷியரி டு கைண்ட் ஆஃப் பிரிங் அபவுட் சம் ரெகுலேஷன் இன் தி சோஷியல் மீடியா ஸ்பேஸ். பிகாஸ் இஃப் பீப்பிள் வர்க் ஹார்ட் டு பில்ட் தி ரெபியூட்டேஷன் அண்ட் ஃபைனலி தி சம்படி இன் தி நேம் ஆஃப் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கமிங் அண்ட் பிரிங் வாட் எவர் தே வாண்ட், என்ன நினைக்கிறாங்களோ இஷ்டத்துக்கு அவதூறுகள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் கொட்டி விட்டா அது அவதூறு தான். அதை வந்து திருப்பி மாற்றி எழுதுறதுக்கோ இல்லைன்னா ஒரு பொய்யை வந்து
கரெக்ட் பண்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஐ திங்க் இன்க்ளூட் குவார்டர்ஸ் ஒரு திருநங்கை ஆகியனால் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்கள் தாங்கி தாண்டி வந்திருக்கிறேன். ஆனா ஒரு திருநங்கை பற்றி சொல்ற விஷயங்கள் அரசியல இருந்தாலும் சரி, அது ஒரு மீடியால இருந்தாலும் சரி, ஒரு டிவி ஷோ பண்ணாலும் சரி, பொதுவாகவே இவங்க வந்து என்ன கிராமரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன அழகா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன ஆண்களோட பேசுறாங்க, நம்மளோட வழிய நம்மளோட கஷ்டங்கள் நம்ம கலந்து வந்த பாதை கற்கள் முற்கள் எதுவே புரியாமல் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் பேர்ல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. So I feel as public relations society of India and as public relations professionals, you also must push for social media regulation and the way in which people's characters should not be assassinated on social media. I think training your younger professionals, training the journalists that you talk to, speaking to your YouTube channel, which all of your YouTube channel தொடர்க்கிறாங்க. ஆனா அந்த YouTube channel என்ன போடுறாங்க நீங்க பாக் செக் பண்றீங்களா? ஒருத்தங்க தவறான அவங்க பேசுறாங்க, ஒருத்தங்க பத்தி எளிவாக பேசுறாங்க. அதாவது சசிகலா மேடம் நீங்க சொன்ன மாதிரி நான் ஒருத்தங்க டிபெண்ட் பண்ணேன் ஜெயலலிதா அம்மாவோட எழுப்புக்கு அப்புறமா சொன்னீங்க, ஆமா நான் சசிகலா மேடம் அந்த டைம்ல டிபெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன், இப்ப நான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கேன், ஆனாலும் அந்த சமயத்துல எனக்கு சரின்னு தோணுது நான் பண்ணேன். ஏனென்றால் ஒருத்தங்களை கொலகாரியை கூப்பிடுறதோ ஒருத்தங்களை வந்து எளிவாக பேசுறதோ நம்ம கண் கூட பார்த்தோமா, நம்ம பொண் கூட நம்ம கேட்டோமா, நம்ம அங்க நடந்தது பார்த்தோமா, எதுவுமே இல்லாமல் கொலகாரியன் பார்த்தோம் நம்ம சுமத்துறோம். I felt that was wrong. அவர் நிஜமாக கோர்ட்ல நிரூபிங்க, நீங்க போலீஸ்ல நிரூபிங்க, யா யூ ஃபைட் தி கேஸ் இஃப் யூ பிலீவ் தட் ஷி டன் சம்திங் ராங் பண்ணலாம். ஆனா ஓவர் யூடியூப் சேனல் 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி போடும்போது I felt you know public relations the space was getting cluttered by so many negative voices and I felt we have to have a proactive approach. நம்ம தான் அதை மாற்றி எழுதணும், நம்ம தான் வந்து ஒரு ஊடக நண்பர்கள் நம்ம மீடியா ஜர்னலிஸ்ட் எல்லாம் வந்து நம்ம ஏதோ எழுதுறோம் ஒரு ஹெட்லைன் மீட் பண்ண எடிட்டர்ஸ் நம்மள கேக்குறாங்க வைரல நம்ம வீடியோ போறது ஏதோ போடுறாங்க. கடைசியில 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கடந்த பிறகு நம்ம என்ன மாதிரி வேலை பண்ணியிருக்கோம், வாட் இஸ் த கைண்ட் ஆஃப் வொர்க் தட் ஐ டன், இதை பார்த்து நான் பெருமைப்பட்டேன் நம்ம யோசிக்கணும். டெஃபினட்டா பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஹேஸ் எ ஹியூஜ் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் வெரி ஹாப்பி டு பீ ஹியர். ஏதாவது கேள்வி இருந்தா நிச்சயமாக கேட்கலாம். கவர்மெண்ட் மிக முக்கியமான பங்கு இருக்கு. வெறும் டெண்டருக்காகவோ இல்ல ஒரு முதலமைச்சர் செய்யற நல்ல வேலைகளோ அமைச்சர்கள் செய்யற நல்ல வேலைகளோ இல்ல எதிர்கட்சி தாக்கத்துக்காகவோ பப்ளிக் ரிலேஷன்ஸ் யூஸ் பண்ணாம டெங்கு பத்தி, மலேரியா பத்தி, சானிடேஷன் பத்தி, திவாலி அப்போ கிராக்கர்ஸ் பத்தி, டிராபிக் ரெகுலேஷன் பத்தி இன்னும் விழிப்புணர்ச்சி இன்னும் அவேர்னஸ் கொண்டாடலாம். பிகாஸ் அரசு என்பது அரசு திட்டங்கள் மட்டும் பிரபலமாக்குறதுக்கு வந்து தோல்வி கல்வியார் யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க கடைச்ச பிஆர் பட்ஜெட், அவங்க கடைச்ச பிஆர் வச்சு மக்களுக்காக இன்னும் நல்ல கருத்துக்கள் கொண்டு போக முடியும். இப்ப நம்ம கவர்மெண்ட் போட்ட ஹெச்ஐவி கேம்பெயின் இருக்கட்டும், போலியோ கேம்பெயின் இருக்கட்டும், டிபி கேம்பெயின் இருக்கட்டும், யாருக்குமே மக்களுக்கு ஒழுங்காக சேரல. எதுக்குன்னா அதுல அவங்க இன்வெஸ்ட் பண்ற ரிசர்ச், அதுல அவங்க டிசைன் அந்த கேம்பெயின் டிசைன் பண்ணது ஒழுங்கா வந்து யாருன்னு ஆராய்ச்சி பண்ண மாட்டேங்கிறாங்க. நிச்சயமாக பொலிட்டிக்கல் பிஆர் இம்ப்ரூவ் பண்ணும், 360 degree approach யூஸ் பண்ணி பப்ளிக் வெல்ஃபேர்க்காக இன்னும் நல்லா செயல்படலாம். News items, where it is divine of only few people, maybe the people at the member of the Prime Minister, President, or the key different people. Still it is coming for debate in the TV channel, which I feel that, you know, we are exposing ourselves to the alien, to the enemy country. There should be some revelation there. Not everything should be discussed, especially the different channels. So, எத்தனை ஊடக நண்பர்கள் இருக்காங்க, நான் என்ன சொன்னாலும் தவறா போயிடும், ஆனாலும் நான் சொல்லுவேன் சில வார்த்தைகள் சில டாபிக் சில டிபேட்ஸ் வந்து நாகாக்க வேண்டும், யோசித்துக் கொண்டு விட்டு பேச வேண்டும். என்ன பேசுகிறோம், எங்க பேசுகிறோம், எதை பத்தி பேசுகிறோம், யோசித்து விட்டு கொண்டு பேச வேண்டும். பிகாஸ் மக்கள் மனசு ஒரு பதட்டம் ஏற்பட்டதோ இல்லைன்னா வந்து ஒரு தவறான வதந்தினால வந்து எக்கானமிக் அண்ட் கிராஷ் சோ மெனி பீப்புள் யூ நோ ஹவ் சோ மெனி திஸ் ஹவ் மச் ஆஃப் ரிப்பிள் இம்பாக்ட் ஆன் யூஸ் டுடே. நேஷனல் செக்யூரிட்டி மட்டும் இல்ல, ஒருத்தங்க ஒரு விமன் எம்பவர்மெண்ட் இஷ்யூ பத்தி பேசும்போது, ரேப் சைல்ட் ரேப் பத்தி பேசும்போது, சாதாரணமா வந்து அந்த பொண்ணோட போட்டோ யூஸ் பண்றாங்க நிறைய பேர், அந்த கற்பழிப்பால பாதிக்கப்பட்ட ஃபேமிலியோட இமேஜஸ் அந்த பொண்ணோட இமேஜஸ் ஈஸியா யூஸ் பண்றாங்க, ஆனா அந்த குற்றவாளி மட்டும் மூஞ்சி மாற்றிட்டு போற இது பாக்குறோம். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் we have to be careful. I think news debates வந்து அன்னைக்கு என்ன போடுறோம் அந்த ப்ரோமோ போடுறோம் சரி, அது வந்து 1 million பீப்புள் பாக்குறாங்க, 20 லட்சம் பேர் பாக்குறாங்க, அது உங்களோட கடமை கிடையாது. மக்களை எப்படி பாதிக்கிறது, I think we as human beings have a bigger responsibility. Because of videos, no, from 7 p.m. to 10 p.m., they want to do some topic and then
put the people into. Sir, but also the other sort of news channels debates under the Nala. Pengal is a very good production. The serials are Pengal, the news are Pengal. So, Naraya Pendle, if it's a taxation debate or if it's a tax match debate or if it's something about Archie Martin, but Muna Dela Paka Matana. Because the debates are so colorful and so lively, women are also getting acclimatized to political debate, which is a good thing, especially in rural areas. What type of punishment you are not allowing the people who are refusing the debate? Sir, Supreme Court has a leap to put the debate. அவதூறு பார்ப்பது பெண்களை எளிவாக பேசுறது குருவண்டிக்கு தான் வரும் நிச்சயமாக இதுக்கு வந்து there has to be a very strong punishment for character assassination. It is cruelty. It is also disempowering and disabling a woman's right to dignity and respect. So எந்த ஆணோ எந்த பெண்ணோ யாராலும் ஒருத்தங்க வந்து எளிவாக பேசி ஆதாரம் எல்லாம் பேசினாங்கன்னா நிச்சயமாக உத்தரவு தண்டனை மட்டும் இல்லாம டெஃபமேஷன் அவங்க டேமேஜும் கொடுக்க தேவை. எதுக்குன்னா ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையில அவங்க பாதை ஃபாலோ பண்ணி எத்தனையோ ஏற்றுத்தாழ்வுகள் பார்த்து சந்திச்சு வராங்க. நம்மளுக்கு ஒரு மேடை கடிச்சிட்டு ஒருத்தங்க மைக்கு குடிக்கிறான் குடிக்கிறாங்கன்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் சொன்னா தவறான விஷயம். நிச்சயமாக இதுக்காக நான் போராடிட்டு நிச்சயமாக இன்னும் போராடுறேன். பெண்களுக்கு பொதுவாகவே யாராவது தவறாக பேசினாங்கன்னு ஆதாரம் இல்லாம அவங்க மேல நடவடிக்கை எடுக்கும். தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இன்னும் கொஞ்சம் செயல்பட்டா இன்னும் கொஞ்சம் சைபர் கிரைம்ல வலுப்படுத்தினாலே நல்லா இருக்கும். சைபர் கிரைம் இஸ் லாக்கிங். ஐ திங்க் சைபர் கிரைம் ஷுட் வொர்க் இன் செகண்ட். Our cyber crime department takes, I think, few weeks, few months to act on certain things. And I feel, unless citizens are protected in all spaces, there are no one that you have to put in protection. Social media, you have protection there. So cyber crime should also be very, very strong. But do we have qualified people in the cyber crime? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும். எதுக்குன்னா இப்ப எனக்கு குரல் இருக்கு என் மாதிரி தப்பா பேசாங்க நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இப்ப அந்த பொள்ளாச்சி இன்சிடென்ட் நீங்க எடுத்துக்கோங்களேன். அந்த மாதிரி பெண்கள் எங்க போய் என்ன போய் சொல்ல முடியும்? அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் போட்டு கிட்ட போனாலே 1000 கேள்வி கேட்பாங்க. அடுத்த நாள் நீங்க அதை போட்டு சில பேர் கேட்பாங்க, சில பேர் நல்லது போடுவாங்க. சோ வேர் தென் டஸ் இட் ஸ்டாப்? நம்ம வந்து விக்டமா இருக்கு, நம்ம அதிகப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அண்ணாவும் வந்து ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க, லாயரை வச்சுட்டு பெயில் வாங்கிட்டு. ஆனா பாதிக்கப்பட்ட பெண்கள், பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு, நான் குழந்தைகளை கற்பழிப்புக்காக நான் நிறைய பேசியிருக்கேன். அது ஹாசினி கேஸா இருக்கட்டும், மைனாவரம் கேஸா இருக்கட்டும், நான் அந்த கேஸை ரெப்ரசென்ட் ஆயிருக்கேன். நம்ம கமிஷனர் ஏ கே விஸ்வநாதன் சாரையும் நம்ம எல்லா போலீஸ் அபிஷியல்ஸும் லாயர்ஸும் சரி, ஸ்கூல்ல திருப்பி ரீஅட்மிட் பண்றது சரி, அந்த துறையில நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு நான் சொல்றேன். அந்த ஃபேமிலிஸ் தான் பாதிக்கப்பட்டாங்க. 1000 கேள்வி கேட்கறது, மெடிக்கல் டெஸ்ட் சொல்றது, அந்த பொண்ணை வந்து கமிட்டியில உட்கார வச்சு பேசுறது, அந்த ஆளை போய் புழல போய் ஐடென்டிஃபை பண்றது. ஆனா குற்றம் தெரிஞ்சவங்க மட்டும் அங்க பண்ணலன்னு 20 வருஷம் 30 வருஷம் கேஸ் நடத்திட்டு. ஐ ஃபீல் இட்ஸ் வெரி ராங் தட் வி சப்ஜெக்ட் அ விக்டிம் டு லாட்ஸ் மோர் ஸ்க்ரூட்டினி அண்ட் லாட்ஸ் மோர் எக்ஸ்போஷர் இன் தி மீடியா தன் தி பர்பியூல் ஃபார் பெர்பெட்ரேட்டிங் இட். ஷேம், இந்த அவமானம், இந்த இன்சல்ட்ன்றது வந்து பாதிக்கப்பட்டவங்க அதிகம். தி ஸ்டிக்மா ஆஃப் இன்சல்ட் அண்ட் ஷேம் இஸ் ஃபார் மோர் ஃபார் தி விக்டிம் தன் ஃபார் தி பெர்பெட்ரேட்டர் அண்ட் தட் நீட்ஸ் டு சேஞ்ச். சோஷியல் மீடியா பாலிசி பட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் டு நாட் ஹேவ் ட்ரோல் பிரிகேட்ஸ். Prime Minister, BJP should not have a troll brigade, Congress should not have a troll brigade, where we are encouraging troll people to attack other leaders. அரசியல் பத்தி பேசாம, அரசு திட்டங்கள் பத்தி பேசாம, ஒருத்தனோட அப்பா பத்தி பேசுறது, மனைவி பத்தி பேசுறது, அவங்க என்ன சாப்பிடுறாங்க, அவங்க என்ன மாதிரி உடைய போடுறாங்க, அவங்க கருப்பா இருக்காங்க, அந்த மாதிரி டிஸ்கோஸ் இருக்கக்கூடாது. நிச்சயமாக பொலிட்டிக்கல் பார்ட்டி ஷுட் நாட் என்கரேஜ் பர்சனல் அட்டாக், நோ மேட்டர் ஹவ் பிக் தி லீடர் இஸ். ஐ திங்க் ஃபர்ஸ்ட் தி பொலிட்டிக்கல் பார்ட்டி ஷுட் ஸ்டாப் இன்வெஸ்டிங் இன் ட்ரோல் and means the marketing budgets which are derogatory for political discourse in our country. I always speak, every day I make a press release, I request for Narendra Modi every single day to do something for women and for social media in our country. And I also feel that when we talk about, you know, even Mahatma Gandhi, simple thing. Mahatma Gandhi or Gandhi Jayanti, Narendra Modi or girl, Bollywood, there are many celebrities who are selfie photo, Gandhi films, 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 ஆனா
வடநாட்டு சினிமா துறையில இருக்கிறவங்க தான் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியா. ஏன் நம்ம ரஜினிகாந்த் இருக்காரு, கமல்ஹாசன் இருக்காரு, விஜய் அஜித், சவுத் சிரஞ்சீவி சார் இருக்காரு, எல்லாம் மலையாளம், கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியும் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரி தானே. நீங்க காந்தி பத்தி பேசும்போது நீங்க வந்து காந்தி வந்து இந்த கம்யூனல் டென்ஷனே இருக்கக்கூடாது நம்ம கண்ட்ரில சொன்ன ஒரு ஒரு மகாத்மா. நரேந்திர மோடி அவர்கள் வந்து வெறும் பாலிவுட்டோட செலிபிரிட்டி ட்விட்டர்ல போட்டு அது வைரலா பறக்குது, பிகாஸ் அவங்க கிளாமரா இருப்பாங்க. ஆனா இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியோட நான் வந்து ஒரு மீட்டிங் நடத்துறேன்னு சொல்லிட்டு சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரி கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிருக்காரு. சோ இதெல்லாம் வந்து சோசியல் மீடியா தப்பாக பயன்படுத்திக்கிறது, தப்பான மெசேஜுக்கு வந்து யூத் அதை பார்க்கறது வந்து பிரைம் மினிஸ்டர் செலிபிரேட்டிங் சம்திங் அபவுட் காந்தி, ஒரு ஷாருக் கான், அமீர் கான் என்றால் கங்கனா ரனாவ் ஐ லைக் தம் அஸ் ஃபிலிம் ஸ்டார்ஸ் பட் ஹவ் ஆர் யூ ஸ்ப்ரெடிங் காந்தியிசம், காந்திஸ் ஐடியல்ஸ் ஆர் டிஃபரண்ட், வி ஃபாட் ஃபார் எ டிஃபரண்ட் இந்தியா. சோ சோசியல் மீடியா ஷுட் ஆல்சோ, பொலிட்டிக்கல் பார்ட்டி ஷுட் பீ ரெஸ்பான்சிபிள் இன் யூசிங் சோசியல் மீடியா. It is more dangerous for women like you, for young women, because celebrities have big budgets. They have managers. அடுத்த படம் பண்ணிட்டு அந்த படம் ஹிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பொது மக்கள், பெண்கள், பொதுவாகவே பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு பாய் ஃப்ரெண்டோட பிரேக்அப் ஆயிடுச்சுன்னா அவங்க போட்டு ஏதோ ட்வீட் பண்றாங்க, ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க, இப்ப டிக்டாக்ல அது வந்துருச்சு. I think all this has to be regulated because how the இந்த மாதிரி போற பசங்களோ இல்ல ரசிக்கிற மக்களோ, லைக்ஸ் கொடுக்கிற மக்கள், கமெண்ட்ஸ் கொடுக்கிற மக்கள் ஒரு நிமிஷம் சிந்தித்து பாக்கிறீங்க. அவங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, அவங்க வீட்லயும் அண்ணன் தம்பி இருக்காங்க, அவங்களுக்கும் மாறலாம். So I think we're coming to a point where we're enjoying the suffering of other people, we're enjoying the Tamil is a matter of example எடுத்துக்கலாம், இதை பத்தி பேசி ஆகணும். தமிழ் இசை மேடமோட முடி பத்தி பேசினது இருக்கு, தமிழ் இசை மேடமோட வெயிட் பத்தி பேசுறது, ஹைட் பத்தி, ஸ்டூல் எல்லாம் வந்து ரவுண்டா போட்டு சர்க்கிள் பண்ணி அவங்கள கேலி பண்ண விஷயம் இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க சர்வசாதாரம் எடுத்துட்டு ஹியூமர் எடுத்துட்டு இப்ப கவர்னர் ஆகிட்டாங்க. பட் ஐ திங்க் தட் கைண்ட் ஆஃப் கண்ட்ரி இஸ் சோ ராங். அதே மாதிரி ஹைட் கம்மியா இருக்கிறவங்களோ, கருப்பா இருக்கிறவங்களோ, குண்டா இருக்கிறவங்க, ஒளியா இருக்கிறவங்களோ கேன் சஃபர் டிப்ரெஷன், கேன் பி போஸ்ட் டு சூசைட். அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் இருக்காங்க. நம்ம சில பேர் சொல்றோம் குள்ளமா இருக்கு, கருப்பா இருக்கு, மூஞ்சி அப்படி இருக்கு. So the kind of discourse on social media when we attack people we don't like or political parties or celebrities has to be regulated. I think there's no two ways about it. Freedom of speech இருக்கதான் செய்ய வேண்டுமா, அந்த freedom of speech என்ன பேசுறது வந்து ரொம்ப முக்கியம். Because வாய் வந்தெல்லாம் கொட்டி விட்டா அது you can never be a harmonious, free and happy society. And public relations is about, you know, democracy and an open society, all of that. But public relations should also not go defending the wrong wrong kind of discourse. Thank you. பேட்டிகள் மட்டும்தான் காவல்துறை ஆணையர் அவர்களும் வைஸ் சான்சலர் அந்த பிரிசனோட நடவடிக்கைகள், பிரிசன்ல வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிற ரெஃபர்மேஷன் தெரிவி சீர்திருத்தம் பத்தி என்னோட கருத்து அங்க மீடியா கேட்கும் போது பகிர்ந்துக்கணும், அது உண்மைதான். இப்ப நான் வந்து பேசுறது சைபர் கிரைம் துறை பத்தி தான் பேசுறேன். ஸ்பீடி ஜஸ்டிஸ், எஃபிஷியன்ட் ஜஸ்டிஸ் நடக்கணும்னா டெக்னாலஜி ஒரு கிளிக் மூலமா, ஒரு ஷேர் மூலமா நிறைய வைரல் ஆகுது. அதே வேகத்தோட சைபர் கிரைம் வந்து வேலை பார்க்கலன்னா மக்களுக்கு அது சேவை ஆகாது. அது வந்து இட்ஸ் ஜஸ்டிஸ் டிலேட் இஸ் ஜஸ்டிஸ் டிலேட் சொல்லுவாங்க. நான் பொதுவா சைபர் கிரைம் குறிப்பிட்டு சொன்னேன், ஆமா சைபர் கிரைம் வலுப்படுத்த வேண்டும், ஆமா சைபர் கிரைம் வந்து இன்னும்
ஃபாஸ்ட் ஆக வர்க் பண்ண வேண்டும். அதுதான் என்னோட கருத்து. ரிசர்ச் செய்யணும், எந்த மாதிரி ட்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி ஹேஷ்டாக் வந்து அவதூறு பண்றாங்க, இல்ல எந்த மாதிரி ஐடிஸ் வந்து இந்த மாதிரி பண்றாங்க. ட்ரோல் ஆர்மிஸ்ன்றது வந்து சில பேர் ஒரே ஆபீஸ்ல உட்காந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி ஒருத்தவங்க தாக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்கா பெனிட்ரேட் பண்ணி இன்டர்வியூ பண்ணி இதெல்லாம் எடுக்கணும். Sometimes I feel the media also there's a lot of exaggerated coverage. I remember a few years ago this raping became a big news, and we were getting some visitors in Rotary from Germany. There was a lady, and just about the time they were to leave, she was so worried. She got the impression that every other day, everywhere, raping was happening. So sir, now in the vision they have marked that there is rape for the victim. Ama victim ka amekete tavare. Rape or sex or virginity are all words which are normal and natural. இதெல்லாம் வந்து இதை பத்தி பேசக்கூடாது, இல்ல இதை பத்தி தான் நம்ம வந்து அதை பத்தி மூடி மறைச்சு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இத்தனை there's so much of taboo attached to it. There's nothing wrong in talking about something which is natural. தவறாக அது பயன்படுத்தினா தவறு தவற. I think sex is a very natural word. I think virginity is a very natural word. I think periods are a very natural word. And we have to stand up for it. Now, we'll tell you about it. That's why I'm not there. Cyber crime, you're going to have to improve a lot. Every episode, there are so many wires. Over it is for 10 seconds. Then only everything is complete and very fast. But I'm not there for 20 years, 30 years against Sanai. I don't want to talk anything about the judiciary, because I think in certain cases the judiciary has set very great examples. In certain cases, maybe because of lack of evidence, maybe because of whatever it is, courts have been very slow in the process. But enna portha varaikkum, I'm here to talk about public relations and the responsibility of the public relations industry. We as individuals have to take the responsibility on ourselves. Court is not, makkal is not, travel is not, arasiyal vaadigal is not. Namba sariya irukkuma, namba thoraiya namba vandu kanna correct a irukka, nambaloda vela namba ulla theruma, adhu romba mukkiyam. I think we need to look within also. Last question. There is no separate professional PR work from the company. என்ன பேசணும், நரேந்திர மோடி அவர்களுக்கும் சரி, வைஎஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கும் சரி, இப்ப மம்தா பானர்ஜிக்கும் சரி, பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு பிரபலமான ஒரு பொலிட்டிக்கல் பிஆர்ஓ இமேஜ் மேனேஜர் ரெப்யூட்டேஷன் மேனேஜர் சொல்றாங்க. என்ன உடைய போட்டுக்கணும், எங்க போகணும், எங்க எந்த மாதிரி பேசணும், ட்விட்டர்ல என்ன போகணும், எல்லாமே உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி பிரசன்டேஷன் வரும். எப்படி கொண்டு போனாலும் இப்ப வந்துருச்சு சார், நிறைய வந்துருச்சு. Thank you very much. Even though it was a little late, we started, but I think we covered a lot of ground. The most important thing which has come out of this is that social media needs regulation for the good of the society. So I think that was wonderful, Apsara. Thank you for your speech, and we are grateful to you for having made it in spite of all your various activities which engage you, from
from the newspaper and other locations. May I request Dr. Paul Chilakumar to come forward and hand over a memento. One of our senior most members. Thank you, sir. Thank you. Look at that. Look at that.